லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா டாப் குவாலிட்டியில் 2 ஜெர்சி மாடுகள், அதுவும் தலையீத்து மாடுகளாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோ டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா, நேற்று சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு தான் வந்து பார்த்தோம்னா கன்று ஈனி இருக்குது. கன்று ஈனது வந்து பார்த்தோம்னா கழுவி விட்டுட்டு வந்து பார்த்தோம்னா வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. மாடு வந்து தலையீத்து தான், 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு. காலை கன்று ஈட்டி இருக்கதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்தோம்னா இன்னும் கொடி கூட விலையில் கன்று ஈனதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உடனே வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1 மணி நேரத்தில் வந்து பார்த்தோம்னா கொடியும் வந்து பார்த்தோம்னா சுத்தமாக போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புல இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடு தான், நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடுகள், நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாம். நல்ல உடலமைப்பு கொண்ட மாடுகள், நல்ல மடிவளம், காம்பு கேப்பு பாருங்கள், நல்ல தூரமான காம்புகள், காம்பும் நல்லா வளமாகவே இருக்குது. மாடு வந்து காளைக்கன்று இருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையத்திலே வந்து பார்த்தோம்னா ஒரு 12 to 13 லிட்டர் கறவை வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. நல்ல மடிவளம் கொண்ட மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு மாடு. தலையத்திலே வந்து பார்த்தோம்னா இருக்கிறதுனால ஒரு 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடாக எடுக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா இன்னொரு 7-8 கண்ணுக்கு கூட வச்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள். கறக்கக்கூடிய கறவை வந்து பார்த்தோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா அதிகமாகவே இருக்கும். ரேட் வந்து நல்ல ரேட்டு விழும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரை எடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 55,000 வந்து சொல்கிறாங்க. இந்த 55,000 வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. டாப் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாடுகள், நல்ல சூப்பராக மடி எடுத்துருக்கக்கூடிய மாடு, நல்ல காம்பு வளம், மடி வளம்னு சொல்லி எதுலேயுமே குறை சொல்ல முடியாத ஒரு மாடாக இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வாங்க, இரண்டாவது ஒரு மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம இப்போ இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா, 2ஆம் ஈத்து மாடு, 4 பல் போட்டிருக்கிறதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்தோம்னா 12 லிட்டர் கறந்ததாகவும், இந்த 2ஆம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா 13லேருந்து ஒரு 14 லிட்டர் கரை வந்து தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து 9 மாத சினையாக இருக்கிறதாகவும், கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் 10லேருந்து 12 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட காம்பு பாருங்கள், 2-3 இன்ச்சுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா காம்பு நல்ல நீளமான காம்பு, சூப்பராக இருக்கக்கூடிய மாடு. ரெண்டுமே வந்து ஜெர்சி மாடு தான். ஃபஸ்ட்டு பார்த்த மாடும் ஜெர்சி மாடு தான். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா ஜெர்சி மாடு தான். இது வந்து பார்த்தோம்னா தலையீத்தில் 12 லிட்டர் கறந்துருக்கு. இந்த 2ஆம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா 13லேருந்து 14 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாடோட மடியை வந்து பாருங்கள், மடி வளம் பாருங்கள், காம்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மாடு வந்து மடி உட்காரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடும் அதே மாதிரி தான், நல்ல நீட்டமான காம்பு, கறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. மாடு வந்து மேயறதை பார்த்தா நமக்கே வந்து தெரியும். நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். மாடு வந்து 4 பல் போட்டிருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா இன்னொரு 7-8 கண்ணுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். 2 மாடுமே வந்து பார்த்தோம்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள், தரமான மாடுகள். 4 பல்லில் வந்து பார்த்தோம்னா 2 மாடுமே வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னொரு 7-8 கண்ணுக்கு வச்சு கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து இருக்கும். விலையுமே வந்து 2 மாடுமே வந்து ஆவரேஜான விலை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு சொல்லி பார்த்துக்கிட்டா 57,000 வந்து சொல்கிறாங்க. இதுவும் வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச விலைக்கு இந்த 2 மாடுகளையும் வந்து கால் பண்ணி பேசுங்க. அவங்களுக்கும் வந்து கட்டுப்படி ஆணுச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து விற்பனையில் இருந்த மாட்டையும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களோட கால்நடைகளையும் விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வேறு எங்கேயும் போக வேண்டாம். மாடு வந்து வாங்குறதுக்கு லக்ஷ்மி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலில் போடுற வீடியோ மட்டும் பாருங்கள். நல்ல குவாலிட்டியான மாடுகளை மட்டும்தான் நாங்கள் வந்து பதிவிட்டுட்டு வரோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.